நீ தோத்து போனவன் சொல்றதுக்கு ஏராளமான பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. உன்னை முட்டாள்னு சொல்லுவாங்க, லூசர்னு சொல்லுவாங்க, வீணா போனவன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் உனக்கு நீயே சொல்லிக்க கூடாது. அதுதான் நீ செய்யற முதல் தப்பு. தன்னம்பிக்கையை எப்பவுமே இழந்துடக்கூடாது. நீ ஒரு விஷயத்தை நேசிச்சு அதுக்காக ஃபைட் பண்ணணும். தடை கற்களை உடைச்சு எறிஞ்சிட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். எவ்வளவு பயிற்சி பண்ணிருக்கேன் தெரியுமா? பலசாலி ஆகணுங்கிற ஒரே குறிக்கோளோட தனியாக இருந்து பயிற்சிக்கு எடுத்திருக்கேன். என் கனவு நினைவாகணும். அப்படி நடக்கிற வரைக்கும் முயற்சியை கைவிட மாட்டேன். யாருடைய தயவுலையும் வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்காது. ஓடாத விழுந்துடுவேன்னு சொல்றதுக்கு இங்க 1000 பேர் இருக்காங்க சார். ஆனா விழுந்துடாம ஓடுன்னு சொல்றதுக்கு தான் இங்க யாருமே இல்ல சார். வெறி வேணும்டா, வெறி வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். சும்மா நெருப்புல குதிச்சிட்டு ஐயோ சுடுதே சுடுதேன்னு அங்கேயே இருந்தீங்கன்னா அங்கேயே சுட்டு சாம்பலாயிடுவேன். எது குறுக்க வந்தாலும் எட்டி வளைச்சிட்டு ஓடுறா ஓடுறா. சார் 40 வருஷமா இந்த தொழில் இருக்கு சார். சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசைன்னா பெரிய ஆசை ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட். எல்லாருமே வாழ்க்கையில் என்னங்க, நம்ம என்ன பிலீவ் பண்றோமோ அது ஆகும். சில பேருக்கு உடனே அது நடக்கும், சில பேருக்கு டைம். பிசினஸ் மேனா இருந்தாலும் சரி, கூலிக்காரனா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, உழைக்கும். யாரையும் ஏமாத்தாம நம்பிக்கையோட ஓட்டிங்கன்னு வச்சுங்க, லைஃப்ல முன்னுக்கு வரலாம். அந்த நம்பிக்கையோட தான் நான் இருக்கிறேன். உங்க எண்ணம் போல ஓஹோடு வரணும் தம்பி. எண்ணம் போல் வாழ்க்கை சொல்றோம் இல்லையா, அதுதான். மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும். எவன் ஒருத்தன் ஆசைக்காக கஷ்டப்பட தயாராயிட்டானோ அவன் கண்டிப்பா ஜெயிச்சிருவான். உங்களுடைய உழைப்பு வீணாகாது. என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்லணும்னா, நீங்கள் உழைத்துக் கொண்டே இருங்கள், ஒரு நாள் வெற்றி அடைவீர்கள். வடியாத வெள்ளமில்லை, விடியாத இரவு. உறக்கத்திலே வருவதல்ல கடல், உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கடல். தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும்தான் தோணும், ஆனா அவமானப்பட்டா சாதிக்கணும்ன்ற வெறியே வரும்டா.